இனிமை தமிழால் இணையும் இதயங்களுக்கு என் இனிய நல்வணக்கம். கடல் கடந்தாலும் கலைகளாலும் கவிதைகளாலும் இலக்கியத்தாலும் தாய்மொழியை தாங்கி பிடிக்கும் சிங்கப்பூர் வாழ்வியல் இலக்கிய பொழில் அமைப்பின் பொழில் பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வாழ்த்தும் வணக்கமும். இன்று நமது பொழில் பண்பலையின் வரலாற்றில் வரும் பொன்னான நாள். தமிழோடு வாழ்ந்து தமிழோடு வளர்ந்து வரும் நமது அமைப்பின் பண்பலைகள் முதலாக தடம் பதிக்கிறது ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சி. பாடல் உமது பண் எமது. பாடல் என்பது வார்த்தைகளை கோர்த்து அதற்கு உயிரினை ராகமாக தாளமாக மெட்டாக மாற்றித் தருவதுதான் பண். உங்களது வரிகளுக்கு எங்களது இசையால் வடிவம் கொடுக்கும் ஒரு உன்னதமான கலைப்பாலம்தான் இந்த நிகழ்ச்சி. உங்களது பேராதரவோடு தொடங்கும் இந்த முதல் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வரிகள் உங்களுடையது, அதை இசை வடிவில் மாற்றி உங்கள் செவிகளுக்கு கொண்டு சேர்க்கும் பொறுப்பு நம் பொழில் பண்பலையினுடையது. வாருங்கள், பாட்டோடு விளையாடுவோம், பண்ணோடு இணைவோம். பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியை கேட்டு உங்கள் ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிங்கப்பூரில் இருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் வாழ்வியல் இலக்கிய பொழில் அமைப்பின் தோற்றுவிப்பாளரும் தலைவரும் பொழில் பண்பலையின் நிர்வாக இயக்குநருமாகிய பாவலர் எல். கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களின் சிறப்பு பாடல் ஒளிபரப்பாகவிருக்கிறது. தமிழ் இலக்கிய சந்த நயத்தோடு இருப்பதால் தூய கர்நாடக இசையின் உன்னதமான ராக மாளிகை வடிவத்தில் இசையமைத்துள்ளோம். இயற்கையின் அழகையும் கோடையின் கொண்டாட்டத்தையும் கர்நாடக இசையின் நேர்த்தியோடு இணைத்து வழங்கும் இந்த காவிய பாடல் இதோ உங்கள் செவிகளுக்காக. கேட்டு மகிழுங்கள். கோடை கொண்டாட்டம் குன்றில் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் காற்றில் கவி பாடும் கவியின் எந்நாளும் போற்றி மகிழ்ந்தாட புவி வாழும் நாள் வரை கோடை கொண்டாட்டம் குன்றில் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் சுட்டி எரித்தாலும் சுடர்மிக்க எல்லோனே விட்டு சென்றாலும் விலகாதே உன் பாதை கிட்ட வரும்போது கிடைமட்டமாகாதே சொட்டும் நீரருந்த சுனை தேடி செல்வோமே. கோடை கொண்டாட்டம் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் வித்து விதையாகி விரட்டும் பதர் நீக்கி சொத்து பதநீரும் சொக்கும் பனனுங்கே கோடை கொண்டாட
கோடை காலத்தின் வெம்மையை குளிர்விக்க இயற்கையே நமக்கு தந்த கொடைதான் பதநீரும் பனநுங்கும். அதே சமயம் அக்காலத்திற்கே உரிய திருவிழாக்கள், கும்மி ஆட்டம் போன்ற வாழ்வியல் கொண்டாட்டங்களையும் மிக அழகாக எதுகை மோனை நயத்தோடு பாவலர் ஐயா செதுக்கியுள்ளார். பாடல் வரிகளின் இலக்கிய நயமும் பாரம்பரிய இசைக்கருவிகளின் நாதமும் இணைந்து ஒரு கச்சேரி அரங்குக்குள் நம்மை அமர வைத்த பெருமிதத்தை கொடுத்திருக்கிறது. அருமையான பாடல் வரிகளை தந்துள்ளீர். இசையுடன் மிகவும் நேர்த்தியாக உள்ளது. அடுத்ததாக பாடல் உமது நிகழ்ச்சியில் திருச்சியை சேர்ந்த பாடலாசிரியர் இரா மும்தாஜ் பேகம் அவர்கள் இயற்றிய சேவல் கூவிருச்சு செங்கதிரும் தோன்றிடுச்சு ஏத்தம் இறைக்க வேணும் மாமா எழுந்து நீயும் சாலை எடு மாமா என்று விடியலின் அழகோடு தொடங்கும் இப்பாடல் சோம்பலின்றி அதிகாலையிலேயே எழுந்து உழவு பணிகளை தொடங்க வேண்டும் என்பதை உழவர்களுக்கு நினைவூட்டுகிறது. வெறும் உழைப்பை மட்டும் பேசாமல் மாட்டை கொட்டகையில் கட்டிவிட்டு நிலத்தை நன்றாக உழுது பின்னர் பயிர்கள் முளைக்க விதை போட வேண்டும் என்ற நேர்த்தியான விவசாய முறையையும் இப்பாடல் விவரிக்கிறது. மனதிற்கு அமைதியையும் கிராமத்து வயல்வெளியின் வாசனையையும் ஒரு சேரத் தரும் இந்த அழகான உழவர் திருப்பாடல் இதோ உங்களுக்காக. நமது வானொலியில் கேட்டு மகிழுங்கள். சேவல் கூவிருச்சு செங்கதிரும் தோன்றிடுச்சு ஏத்தா இறைக்க வேணும் மாமா எழுந்து நீயும் சால எடு மாமா எழுந்து நீயும் சால எடு மாமா மாட்டை வித்து கட்டு எடுத்து போட்டு உழுது போடு நிலத்தை அப்புறமா விதைய போடு முளைக்க அப்புறமா விதைய போடு முளைக்க சேவல் கூவிருச்சு செங்கதிரும் தோன்றிடுச்சு ஏத்தா இறைக்க வேணும் மாமா எழுந்து நீயும் சால எடு மாமா சம்பனாத்தெடுத்து சரஞ்சரமா நடவு நட்டு வரப்பு மேல நின்னு கிட்டு மாமா நாம குலவ சத்தம் போட்டிடுவோம் மாமா நாம குலவ சத்தம் போட்டிடுவோம் மாமா சேவல் கூவிருச்சு செங்கதிரும் தோன்றிடுச்சு ஏத்தம் இறைக்க வேணும் மாமா எழுந்து நீயும் சால எடு மாமா நாத்து நட்டு களை எடுத்து நாள் பார்த்து அறுத்தெடுத்து காத்த பார்த்து தூத்தி விட்டா மாமா களங்களமா நெல்லளப்போம் மாமா களங்களமா நெல்லளப்போம் மாமா கண்மணி போல் நெல் மணிகள் களம்பூரா நெறஞ்சாக்க நம்ம கனவெல்லாம் பழிச்சிடுமே மாமா நம்ம கவலை எல்லாம் தீண்டிடுமே மாமா நம்ம கவலை எல்லாம் தீண்டிடுமே மாமா
சம்பா நாத்தெடுத்து சரஞ்சரமா நடவு நட்டு வரப்பு மேல நின்னுக்கிட்டு மாமா நாம கொலவ சத்தம் போட்டிடுவோம் மாமா என்று வயலில் நாற்று நட்டு களை எடுத்து சரியான காற்று வரும் நேரத்தில் நெல்லை தூற்றி களஞ்சியம் நிறைய நெல்மணிகளை அளந்து சேர்க்கும் உழவர்களின் ஒட்டுமொத்த பயணத்தையும் நம் கண்முன்னே கொண்டு வருகிறது. கண்மணி போல பாதுகாத்த நெல்மணிகள் களம்பூரா நிறைந்தால் நம் கனவெல்லாம் பலித்திடும், நம் கவலைகள் எல்லாம் தீர்ந்திடும் என்ற நம்பிக்கையான வரிகள் விவசாயிகளின் உழைப்பிற்கு நிச்சயம் ஒரு பெரிய உத்வேகத்தை தரும். அடுத்ததாக நாம் கேட்கவிருப்பது மண்வாசனை மாறாத ஒரு தூய காதல் காவியம். தஞ்சை மண்ணின் பாடலாசிரியர் ஆர். சண்முகசுந்தரம் அவர்களின் பேர் சொல்லா காதல் என்ற பாடலில் முத்தான 3 எழுத்து முழுசாக உன் மனசு, உன் பேர உச்சரிச்சா உயிரே பறக்கும் எம்மனசு என்று மிக அழகாக எழுதியிருக்கிறார். அதாவது காதல் என்ற முத்தான 3 எழுத்து ஒருவருடைய மனதை முழுமையாக ஆட்கொள்ளும் போது நாம் நேசிப்பவரின் பெயரை உச்சரிக்கும் அந்த ஒரு கணத்திலேயே நம்முடைய மனது சிறகடித்து வானில் உயர பறப்பது போன்ற பேரானந்தத்தை அடைகிறது என்று ஆழமான பொருளில் எடுத்துரைக்கிறார். நகர்ப்புற நாகரிக கலப்புகள் ஏதுமின்றி கிராமத்து ஆற்றுப்படுகையையும் ஆலமரத்து நிழலையும் அத்திப்பழத்து அன்பையும் பின்னணியாக கொண்டு தமிழ் மரபின் நளினத்தோடு எழுதப்பட்டுள்ள இப்பாடல் உங்கள் செவிகளுக்கு தேனாய் பாயப் போகிறது. காதலின் உன்னதத்தை பேசும் எழில்மிகு பாடலுக்கு நாதஸ்வரம், புல்லாங்குழல் போன்ற பாரம்பரிய கருவிகளுடன் கிட்டார் போன்ற நவீன கருவிகளும் மிக நேர்த்தியாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆண் பெண் இருவரின் குரல்களும் கிராமத்து இளமை துடிப்போடும் இசையமைத்துள்ளோம். கேளுங்கள், மகிழுங்கள். முத்தான 3 எழுத்து முழுசாக உன் மனசு, உன் பேர உச்சரிச்சா உயரே பறக்கும் எம் மனசு. காதோரம் மெல்ல பேசு, சூடேறும் உந்தன் மூச்சு, வஞ்சிய வள்ளிதழ் விரித்தாய் வண்ணமாக சிவக்க வைப்பான், அவன் வண்ணமாக சிவக்க வைப்பான். முத்தான 3 எழுத்து முழுசாக உன் மனசு, உன் பேர உச்சரிச்சா உயரே பறக்கும் எம் மனசு. சேவத்தப்புள்ள கண்ண செஞ்சா சேதி சொல்லாம வரும், நல்ல சேதி சொல்லாம வரும். முத்தான 3 எழுத்து முழுசாக உன் மனசு, உன் பேர உச்சரிச்சா உயரே பறக்கும் எம் மனசு.
முழுசாக உன் மனசு உன் பேரை உச்சரிச்சா உயரே பறக்கும் என் மனசு. முழுசாக உன் மனசு உன் பேரை உச்சரிச்சா உயரே பறக்கும் என் மனசு உயரே பறக்கும் என் மனசு. அப்பப்பா, கேட்கும் போதே நெஞ்சுக்குள் ஒரு குளுமை பரவுகிறது அல்லவா நேயர்களே. வார்த்தைகளால் காதலை சத்தமாக சொல்லாமல் வாழ்வியலோடு காதலை சொன்ன விதம் கவிநயம். அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் வெள்ளையம்பட்டியை சேர்ந்த பாடலாசிரியர் கா காயத்ரி தேவி அவர்கள் இயற்றிய பாலை நிலத்தை பற்றிய பாடல் நாட்டுப்புற பாடல் இசையில் இசையமைத்திருக்கிறோம். உங்களுக்காக ஒலிக்கிறது. வலியிழந்த யானை வாழும் பாலை நிலத்திலே வலியிழந்த யானை வாழும் பாலை நிலத்திலே எயினருடன் எயிற்றியரும் சேர்ந்து வந்தாரே எயினருடன் எயிற்றியரும் சேர்ந்து வந்தாரே சூறையாடலில் பெற்ற பொருளை தந்தாரே சூறையாடலில் பெற்ற பொருளை தந்தாரே துறவம் பூவும் பாதிரியும் கொண்டு வந்தாரே அந்த கொற்றவைக்கு படைத்திடவே பாடி வந்தாரே பாடி வந்தாரே விடுமுறையில் பாடி வந்தாரே நாடி வந்தாரே நல்லதை நாடி வந்தாரே. ஐவகை நிலத்தின் சிறப்பை தெரிந்து கொண்டேனே ஐவகை நிலத்தின் சிறப்பை தெரிந்து கொண்டேனே தெரிந்து கொண்டேனே தெரிந்து கொண்டேனே. வலியிழந்த யானை வாழும் பாலை நிலத்திலே வலியிழந்த யானை வாழும் பாலை நிலத்திலே தெரிந்து கொண்டேனே
சிங்கப்பூரில் இருந்து ஒலிபரப்பாகும் பொழில் பண்பலையில் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்நிகழ்ச்சியில் உங்களோடு இணைந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் எழுதிய பாடல்களுக்கு நாங்கள் இசையமைத்து உங்களுக்காக ஒலிபரப்பு செய்யும் நேரம் இது. கோடைக்காலம் என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது சுட்டெரிக்கும் வெயில்தான். ஆனால் அந்த வெயிலுக்குள்ளேயும் ஒரு குளிர்ச்சியான கிராமத்து வாழ்வியலும் மழலையர் நினைவுகளும் ஒளிந்திருக்கு. புத்தக சுமை இல்லாத அந்த விடுமுறை நாட்களை தாத்தா வீட்டு மாமரத்து நிழலையும் பாட்டி சொல்லும் கதைகளையும் மல்லிகை மலருக்கும் கருவண்டுக்கும் இடையே நடக்கும் ஒரு சின்ன கவித்துவ ஊடலையும் என் வரிகள் வழியாக காட்சிப்படுத்தி இருக்கிறேன். கர்நாடக இசையின் நயமும் நமது மண்ணோட நாட்டுப்புற துள்ளலும் கலந்த ஒரு பாடலாக உங்கள் நெஞ்சை தொடும். கோடை விடுமுறை கொண்டாட்டம் பாடல் உங்களுக்காக, கேட்டு மகிழுங்கள். தந்தானே தானானே தந்தான தோந்தானே தந்தானே தானானே தந்தான தோந்தானே. கோடை விடுமுறை குளிர்ந்த நிலவில் கூடி பாடிக்கொண்டாடி மகிழோ. வாட்டும் வெயிலின் சூட்டை தணிக்க தொட்டு வருடும் தென்றல் காற்று. கோடை விடுமுறை குளிர்ந்த நிலவில் கூடி பாடிக்கொண்டாடி மகிழ்வோம். அருவி நீரில் ஆட்டம் போட்டு அருமை குயிலின் பாட்டு கேட்டு கெஞ்சி கேட்டு கெண்டை பிடித்து கொஞ்சி பேசி குளத்தில் விடுவோ. கோடை விடுமுறை குளிர்ந்த நிலவில் கூடி பாடிக்கொண்டாடி மகிழ்வோ. வணக்கம் சொல்லியே வாசம் வீசுதடி. கணக்கு பண்ணி கருவண்டு வந்ததடி. பிணக்கம் கொண்டு இதழ் மூடுதடி. கோடை விடுமுறை குளிர்ந்த நிலவில் கூடி பாடிக்கொண்டாடி மகிழோ. அடுத்ததாக சென்னையைச் சேர்ந்த பாடலாசிரியர் ஜா கிரிஜா அவர்களின் பாடல் உமது பண் எமது தலைப்பில் வழங்கிய பாடல் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக பொழில் பண்பலை வானொலியில் ஒலிக்கவிருக்கிறது. கேட்டு மகிழுங்கள்.
நிதப்ப மகரிசா ஆ மகரிசா நீகிசையே பன்யமது பாரினில் ஒலிக்கும் புகழிதுமே தேடல் உமது பாதையமது தென்றலாய் வீசும் தமிழ் இசையே சொற்கள் ஒளியாக வந்து உலகம் முழுதும் வழிகாட்டுதே எமது உள்ளம் இசையாகி இன்று இன்பம் பொழியும் கவியாகுதே பாடல் மது பண்யமது பாரினில் ஒலிக்கும் புகழிதுவே பாதையமது தென்றலாய் வீசும் தமிழ் இசையே தமிழின் தேன் சுவை தந்திடும் நீர் தரணி போற்றிடும் செல்வம் நீர் எமது நெஞ்சத்தில் விதைத்த கனவு என்றும் மலர்ந்திடும் இனிய உறவு பாடல் உமது கண்ணியமது பாரேனில் ஒலிக்கும் புகழிதுமே தேடல் உமது பாதையமது தென்றலாய் வீசும் தமிழ் இசையே வானின் நிலவென ஒளிர்வது நீர் வானின் வழியென மின்பது நீர் எமது குரலில் பிறக்கும் ராகம் ஏற்றம் தருகின்ற இனிய நாதம் பாடல் உமது பன்யமது பாரேனில் ஒலிக்கும் புகழிதுமே தேடல் உமது பாதையமது தென்றலாய் வீசும் தமிழ் இசையே காலம் கடந்தும் நிலைத்திடும் கீர்த்தி காவியமாகும் உமது நேர்த்தி எமது பண்களில் பிறக்கும் இசை எல்லோர் மனதிலும் மலரட்டுமே இசை
புதுக்கோட்டையைச் சேர்ந்த பாடலாசிரியர் வெங்கடேசன் அவர்களின் பொழில் பண்பலைக்கான பாடலை இயற்றியுள்ளார். பொழில் பண்பலையின் நற்புகழை இசையோடு குழைத்து இதயத்தை வருடும் வண்ணம் இவ்வளவு அழகாகவும் உணர்வுபூர்வமாகவும் எழுதியிருப்பது அற்புதம், மனதிற்கு இனிமை. கேட்டு மகிழுங்கள். பொழிலின் அலைவரிசை பேரொலி காற்றில் விழியும் செவிகளும் நனைக்குதே. அவனியில் அழியா தமிழமுதை வாரிய நாளும் ஒழியா நாதமாய் ஓங்குதே. நற்புது காவிய வெள்ளம் வளர்ந்தமிழ் வீகில் பாயுமே. பொழிலின் அலைவரிசை பேரொலி காற்றில் விழியும் செவிகளும் நனைக்குதே. இசைவாரியின் இன்னமு தூட்டி யாழின் நரம்பினை நீட்டுமே. ஞானத்தின் மாண்புரு மாந்தரின் மாண்பினை போற்றி மாறா கழிப்பினை ஊட்டுமே. பொழிலின் அலைவரிசை பேரொலி காற்றில் விழியும் செவிகளும் நனைக்குதே. நொந்தகத்து வெம்மை நொடி பொழுதேய கந்தர்வ காற்றாய் அசைந்திடும் ஞாலத்தின் அவனியில் எழியா தமிழமுதே காரிய நாளும் ஒழியா நாதமாய் ஓங்குதே. காற்றலை வழியே நீங்கள் தந்த கானம் காதுகளுக்குள் தேனாய் பாய்கிறது. பாடலின் ஒவ்வொரு வரியும் நெஞ்சில் நீங்காமல் நிலைக்கிறது. இசையாலும் பாடல் வரிகளாலும் நம் இதயங்களை இணைத்த பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சி இன்று அதன் மிக நிறைவான இறுதி பகுதியை எட்டியிருக்கிறது. பாடல் உமது என்று கவிஞர்கள் தந்த பாடல் வரிகளுக்கு பண் எமது என்று நாம் இசையமைத்து உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களின் இல்லங்களுக்கும் உள்ளங்களுக்கும் கொண்டு சேர்த்ததில் எங்களுக்கு பெருமகிழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியின் உண்மையான நாயகர்கள் தங்களின் தூய்மையான தமிழால் ஆழமான சிந்தனைகளால் வரிகளை வாரி வழங்கிய கவிஞர்கள்தான். வாழ்வியல் தத்துவம் என தங்களின் கற்பனை திறனை பாடல்களாக வடித்தெடுத்த அனைத்து கவிஞர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய வரிகள் ஒவ்வொன்றும் ஒரு சிற்பத்தை போல அழகாக இருந்ததால் தான் அதற்கு எங்களால் பண் என்னும் ஆடையை சூட்டி அழகு பார்க்க முடிந்தது. உங்களின் படைப்பு திறனுக்கு எங்களது வாழ்த்துக்கள். இந்த கலைப்படைப்பை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களின் செவிகளுக்கு நேர்த்தியாக கொண்டு சேர்த்த ஒளிபரப்பு குழுவினர், தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் ஊடக பிரிவினருக்கு எங்களது பாராட்டுகளும் நன்றியும். அனைத்திற்கும் மேலாக ஒவ்வொரு பகுதியையும் ரசித்து எங்களை கொண்டாடி தங்களின் பேராதரவை தொடர்ந்து வழங்கி வந்த அன்பான ரசிக பெருமக்களாகிய உங்களுக்கு எங்களின் கோடான கோடி நன்றிகள். உங்களின் பாராட்டுகளே எங்களை இன்னும் சிறப்பாக இயங்கச் செய்தன. வரிகள் கொடுத்த கவிஞர்கள், அதற்கு வடிவம் கொடுத்த இசை, அதை கொண்டாடிய ரசிகர்கள் என இது ஒரு உன்னதமான கலைப்பயணமாக அமைந்தது. வரிகள் மௌனமாய் இருந்திருக்கலாம், பண்கள் வெறும் ஒளியாய் போயிருக்கலாம். ஆனால் இரண்டும் இணைந்ததால்தான் இங்கே கலை காவியம் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இனிய பயணத்தில் எங்களோடு கைகோர்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் RJ கீதா அருண். நன்றி, வணக்கம்.